ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாண்ட்விட்ச் டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியாக கிட்ஸ்க்காக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். குக்கரில் 2 கிளாஸ் தண்ணி விடுங்க. கேரட்ஸ் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பொட்டேட்டோஸும் ஆட் பண்ணிக்கோங்க. பீன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. க்ரீன் பீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட கேப்சிகம் இருந்தால் அதையும் ஆட் பண்ணி சால்ட் ஆட் பண்ணி ப்ரெஷர் குக்கில் 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த வெஜிடபிள் வாட்டரை வேஸ்ட் பண்ணாமல் வைங்க. பேனில் பட்டர் அண்ட் ஆயில் ரெண்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சாட்டே பண்ணிவிட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். டொமேட்டோஸ் ஆட் பண்ணுறேன். அதோட ஆயிலெல்லாம் வெளியே வரும்போது நம்ம ப்ளெயின் சில்லி பவுடர் அண்ட் டர்மரிக் பவுடர் ரெண்டுமே ஆட் பண்ணிவிட்டு அந்த குக் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி கரண்டிலே முடிஞ்ச அளவுக்கு மேஷ் பண்ண ட்ரை பண்ணுறேன். நீங்கள் பொட்டேட்டோ மேஷர் கூட எடுத்து மேஷ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. பாவ் பஜ்ஜி மசாலா 2 ஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ஸ்டெப்பாக கோரியண்டர் நல்லா சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஸ்டஃபிங் ரெடி. இதை சைடில் வச்சுட்டு ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணலாம் பட்டரில். நான் கிட்ஸ்க்கு கொடுக்குறதுனால சைட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி தரேன். நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது அந்த ஸ்டஃபிங்கை நடுவில் வச்சு மேலே இன்னொரு டோஸ்ட் பண்ண ப்ரெட்டும் வச்சிட்டிங்கன்னா நம்ம சூப்பரான சாண்ட்விச் ரெடிங்க. அவ்வளோதான். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.